எவ்வளவு சொலையா கேட்டியா? நல்லா சோத்த உண்டுட்டு மெத்தையில கையை காலையை விரிச்சுக்கிட்டு பப்பரப்பான்னு படுக்கிற சுகமோ தனியுளே. ஆமாமா ஆமா, ஏன் சொல்ல மாட்டா நீ? ஒண்டவிந்த பிடாரி ஊர் பிராடிய விரட்டுச்சா அந்த கதையாவுல ஈக்கிறீங்க. நல்லா சோத்த உண்டுட்டு நல்லமாவும் பேத்தி அரிசி மூட்டை சரிஞ்ச மாதிரி கையையும் காலையும் விரிச்சு வச்சுக்கிட்டு சரிஞ்சு கிடக்குறீலுவோ. அப்ப நான் ஏமா கீழே படுத்து கிடக்க மாட்டேன்? பாவுல சொலையா போ பாவுல. அடி வாவுட்டி, நீனு மெத்தையில ஒன்னா வந்து படு. நல்லா 3 பேரு கோயில்ல அங்க பிரதேசனம் பண்ண மாதிரி நல்லா உருண்டுக்கு கிடக்கலாவா? ஹலோ, வாப்பா கலிபத்துல்லா சொல்லுவாப்பா. நைட்டு பசியாரோப்பா, அதெல்லாம் ஒண்ணும் மானவாப்பா. பவ திண்டதோ தொண்டைக்குள்ள நிக்குது. ஆமா, உங்க பெரியம்மா குடுக்க குடுக்க திண்டுக்கத்தே இக்கி மானா இருக்கட்டு. ஊர்ல இருந்து வாழைப்பழம் காயாத கொண்டு வந்தேன். இந்நேரத்துக்கு பழுத்திக்கி அதை நைட்டு 2 திங்க சொல்லிட்டு தூங்க சொல்லுவோம். போங்கம்மா போங்க, நல்ல வேலையை கெடுத்திய போங்க. பகல் சாப்பிட்டது தொண்டையில நிக்குதோ இல்ல பெரியம்மா கொண்டையில நிக்குதோ, நைட்டு பசியாராம பெரியம்மா தூங்க மாட்டாகம்மா. ஐசத்து சாப்பாடு மானான்றுச்சு, எனக்கும் செரிக்காத மாதிரி இருக்குது. எனக்கும் சாப்பாடு மானாமா. 8 ரொட்டியும் அரவாளி கோழிக்கறியும் சொல்லியிருக்கிறேன், அங்க வந்து தருவாங்க. நீங்களும் சாப்பிட்டுட்டு பெரியம்மாவையும் சாப்பிட சொல்லுங்க. அப்படியே 9 மணிக்கு கேம்ப் ஃபயர் அரேஞ்ச் பண்ணிருக்கிறேன், அங்க வந்துருங்க. ஹாய், கேம்ப் ஃபயரா போறோம்? இப்பதானே நினைச்சேன், ரொம்ப குளிரா இருக்குது, கேம்ப் ஃபயர் போனா நல்லா இருக்கும் அப்படின்னு உடனே நீங்க அரேஞ்ச் பண்ணிட்டீங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா. கேம்ப் ஃபயர் என்னம்மா கேம்ப் ஃபயர்? நீ கண்ணசச்சா எது வேணா அரேஞ்ச் பண்ணுவேன் இந்த கலிபத்துல உனக்காக. ஆனா என்னோட பயம் எல்லாம் இப்ப என்னன்னா, பெரியம்மா கேம்ப் ஃபயர்ல வந்து என்ன கூத்தடிக்க போதோ தெரியல. ஐசத்து ஏன் ஊட்டி சொலையா, சாப்பாடு மானாண்டியோ? நைட்டு சாப்பிடாம தூங்குனா யானபல குறையுமாண்டி. ஓயாம ஆமீன்மா சொல்லுமடி. அடி பைத்தியார மட்டச்சி மாடி, சாப்பிடாம தூங்குனா குடல் கொத்துவா ஓதுமடி. நான் என்னடி செய்வேன்? நீனாவது சோறுங்காம தூங்குறதாவது. அரவாளி கறி 8 ரொட்டி வருதா? எங்களுக்கெல்லாம் வசியாரம் ஆனாமா. ஹனா தாய் திங்கிறாண்டா. ஹனாக்கு ஒரு ரொட்டியை தித்தி விட்டுட்டு மிச்சம் 7 ரொட்டியும் அரவாளி கறியை நீனே வச்சு தின்னுமா. வைதா, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ரெடி ஆயிப்பியா? 9 மணி வாக்குல என்னமோ சொன்னிச்சமா கலிபத்துல்லா. அம்பையரா என்னமோ சொன்னிச்சு, போவணுமா? ரெடி ஆயிரி. ஹையா, நம்ம வெளியிலயா போறோம்? ஹை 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 பப்பி சக்கா ஹை, நாங்க போறோம். பாய் பாய் பாய். சின்ன ஊட்டி உனக்குன்னு ஒரு பாட்டு எங்க இருந்துதான் பிடிக்கிறாளோட தெரியலமா இம்மாத்திர பாட்டை. அடியாக்கலா, அங்க தீ பிடிச்சி எரியுதுடி, சீக்கிரம் வாங்கடி. மாடி, தீ பிடிச்சிலமா எரியுது. என் மவனும் மருமவனும் மாட்டிக்கிட்டாகலமா, சீக்கிரம் வாங்கலமா. யாராவது தண்ணியை ஊத்தி அமத்த. மாடி, நான் என்னம்மா செய்வேன்? என் தங்கச்சி மாமன் கலிபத்துல்லா பொண்டாட்டியாட நெருப்பு பக்கத்துல இல்லமா உட்காந்து கீக்கிறான். என் தங்கச்சி பே மட்டச்சி, அவனுக்கு பிடிச்ச பொண்ணை முடிச்சு வச்சாலோ பிடிக்காத பொண்ணை முடிச்சு வச்சாலோ தெரியலையே. இப்படி தற்கொலை பண்ணிக்கிறதுக்குலமா நெருப்பு முன்னாடி உட்காந்து கீக்கிறான். அவன் சடார்னு பாயிரத்துக்கு முன்னாடி படாரு நம்ம பறந்து போய் பிடிச்சி 2 உசிரையும் காப்பாத்தி கோல்டு மெடலை வாங்கினேனுமாடா. கோல்டு மெடலை வாங்கினேன்னு அடச்ச, நானும் எவ்வளவுதான் பொறுத்து போவோம் கோவப்படாம. உங்க முட்டாள்தனத்துக்கு ஒரு அளவே இல்லையா? இப்பதான் 1000 ரூபாய் கொடுத்து கேம்ப் ஃபயர் போட்டு வச்சிருக்கிறேன், தண்ணியை ஊத்தி அமத்தவன். உங்க வாயில எல்லாத்தையும் வெந்நிய ஊத்தி அமத்தனு. அடி சொலையா, உம்மவனுக்கு என்னடி ஆச்சு? நாளைக்கு கருக்கு மட்டையை கூட்டி நெருப்பு போடுறதுக்கு 1000 ரூபாய் கொடுத்திக்கிறானே. ஊர்ல போய் பக்கீர்சாவை கூட்டி வச்சு கொலையடிச்சு ஓதி பார்க்கணுண்டி. உம்மவனுக்கு எதுக்கு 1000 ரூபாய் கொடுத்து தீயடிய வச்சுக்கிறான்னு தெரியலையே. சும்மா விவரம் இல்லாம பேசாதேமா. இது பேரு கேம்ப் ஃபயர். இது வந்து குளிருக்காக குளிர்காயறதுக்கு இங்க போட்டு கொடுப்பாங்க. இது போட்டு கொடுக்கறதுக்கு 1000 ரூபாய். நூதன ஹொஜரத் ஆயிக்குதுமா, இது நூதன ஹொஜரத் ஆயிக்குது. நம்ம ஊருல 4 செங்கலை கூட்டி கருக்கு மட்டையை உடைச்சு உள்ளக்க போட்டு 4 பேப்பரையும் மிச்சு போட்டுக்கு தீயரிய வச்சு அதுக்கு மேல சட்டியை வச்சு கூட்டாஞ்சோறு ஆக்குவோம். என்னமோ இங்க வந்து தீயரிக்கிறதுக்கு 1000 ரூபாய் கொடுத்தானா. என் தங்கச்சி பேமட்டச்சி பெத்த இந்த ஓலை குறிக்கேன் கழுவத்துள்ளா. ஹை, நல்லம்மா சட்டின்னு சொல்லிடுச்சு. இந்த நேரத்துல நம்ம ஒரு சிச்சுவேஷன் சாங் பாடுவோம். ஸ்டவ் மேல கடாயி சாக்கெட்டு நான் சடாயி வடிவல நடுபாயி கையை விட்டு அடபாயி. சும்மா எழுதி விட்டு சும்மா காடா கவுதாரின்னுக்கிட்டு எரிச்சல் ஆயிக்குது. ஏண்டி சொடையா, வாய் திறந்து பேச. ஏன் அல்லாண்டு பித்து பிடிச்சவ மாதிரி நிக்கிறா? எவ்வளோ என்னத்தவள என்ன வேற தனியா பேச சொல்றா? நான் பேச வேண்டிய அம்புட்டைந்தே நீ பேசி முடிச்சிட்டியே. என்னமோ தெரியலமா, இந்த காலத்து பிள்ளைவோ விதவிதமாதே செய்துவோ. ஒண்ணும் இல்ல, எல்லாம் உலகம் அழிய போகுது, அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன சொல்ல சொல்றா? பெரியம்மா, ஹனாவை திட்டாதியே பெரியம்மா. அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பாட்டு போட்டு என்ஜாய் பண்ணாதான் சூப்பரா இருக்கும். மொபைல்ல ஒரு பாட்டை போடுவோம், ஒரு ஆட்டத்தை போடுங்க. அப்படியே கலிபத்துல சொல்றா, பாட்டை போட்டு ஆடுவோம். எனக்கு ஆசையா வைக்குது. பெரியம்மா, நீங்களே பாடிக்கிட்டு ஆடுங்க பெரியம்மா. பெரியம்மா பெரியம்மா எங்க வயது பெரியம்மா, பெரியம்மா பெரியம்மா எங்க வயது பெரியம்மா.
நல்லம்மா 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 எங்க நல்லம்மா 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 எங்க நல்லம்மா வைத மம்மி வைத மம்மி வைத மம்மி வைத மம்மி துடிக்குது கட்டழகி உன்னை எண்ணி கண்ணு மூடி பிதுங்குது தப்பி விட வேண்டும் என்று குக்கு என்ன துடிக்குது தப்பி விட வேண்டும் என்று கெண்டை மீன காட்டுகிறது. ஆஹா வைதலத்த வைது மாத்திர ஆட்டத்தை வைதலத்தை எங்கேயும் கத்துக்க வச்சிருக்கீங்களே நல்லா சுத்தி சுத்தி ஆடுது பப்பி கேமி பப்பி கேமி கண்களோ திக்கி திக்கி பேசுதடி என் நெஞ்சிலே தக்கத்திமி தாளமாடி மடி இந்த பிள்ளைக்குள்ள அடிக்கடி வல்காசமாலத்தை எட்டி பாக்குறாங்களா மன்னித்தாம வைதலத்தா வைதலத்தா அடி கிழிசு கட்ட எந்திரிடி அப்பாடா கழிவுதலா பாப்பா எப்படி டான்ஸ் கீழ் சாரிப்பட்ட வைதலத்தா மறுபடி தலைகீழ தொங்க ஆரம்பிச்சிட்டியப்ளே நானும் பயந்து போயிட்ட உல்காஸ்மலத்தா என்னமோ உனக்குள்ள வந்துட்டாகலாக்குன்னு அது என்ன ஆடி முடிச்சதோடைய கலிபத்துள்ளாங்கிறியே நீ பக்தி முத்தி பரவச நிலை அடைஞ்சிக்கும் போதே அதுவும் வெக்கப்பட்டுக்கிட்டு 2 பேரும் ஓடிடுச்சு மூதேவி வைதலத்தா மாடி சொலையா மறுபடியாடி தலைகீழ நின்று நல்ல வேலடி புள்ள என்ன புடிச்சு நிறுத்துனா இல்லண்டா நான் பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இப்பண்டி என்னமோ தெரியலடி இந்த பாட்டை கேட்டாலே நரம்புலாம் ஜூண்டு மெருகேறிக்கிட்டு ஜலபுல்லஜங் அஜலபுல்லஜங்னு ஆட சொல்லுதுடி ஆனாலும் இம்மாத்திர ஆட்டத்தையும் நீ எங்க இருந்து கத்துக்கு வந்தான்னு தெரியலடி புள்ள நீ ஜலபுல்லஜங்னு ஆடிக்கிறப்பல சுத்தி ஃபுல்லா அம்புட்டி கேமரா அத்தனை பேர் ஏதோ காட்டுக்குள்ள இருந்து ஒராங்குட்டான் தப்பிச்சு வந்துருச்சுன்னு உன்னை புடிச்சுக்கு போய் கூண்டுக்குள்ளையில அடைச்சிப்பான் ஒன் நேரத்துக்கு நான் நிப்பாட்டாட்டா உன்னே பாவட்டி போ அப்படிதான் அத்தாவை பிடிச்சா நீ சும்மா உற்றுவியாக்கு ஆனா நான் சொல்றேன்டி புள்ளே மனசுக்கு ரொம்ப லேசாயிடுச்சு இது மாதிரி தினமும் ஊரை போய் போட்டு ஆடனடி என்னது தினமும் ஆடணுமா நீ பாட்டுக்கு ஜிமுக்கு சிக்கான் ஆடிக்கிந்தா மவுத்து வருதுன்னு வச்சுக்க எந்த கேள்வியும் அண்டா கேட்க மாட்டான்டி எந்த கேள்வியும் உன்ட்ட கேட்க மாட்டான் டைரக்டா ஸ்பெஷல் கிளாஸ்தே ஒரு கேள்வியும் கிடையாது நல்லம்மா சலையாமா என்ன சொல்லுதுன்னு எனக்கு புரியுதா டைரக்டா ஸ்பெஷல் கிளாஸ்னா உனக்கு நரகம் தானா டெய்லியும் இப்படி பாட்டு போட்டு ஆடக்கூடாதான் டெய்லியும் இல்ல எப்பயுமே பாட்டு போட்டு ஆடவே கூடாதான் ஆமா புரியுது அடியா ஹனா உன்கிட்ட சொல்றேன் மறுபடியும் எங்க நல்லம்மா கொடைக்கானல்ல பப்பி சேர்ந்து வெளியே போய் சொன்னியாக்கே உன் சொண்டு வாயை பிடிச்சி நல்லா அருவாமனையில வச்சு நல்லா நறுக்குன்னு அரிஞ்சு விட்டுருவோண்டி இடி எங்க நல்லம்மா மறுபடியும் கொடைக்கானல்ல தலைகீழ நின்றுச்சின்னு என் ஃப்ரெண்டு அதீனாட்ட சொல்லி அவ நல்லம்மா மம்சரக்க மாமாட்ட சொல்லி கெடுக்க சொல்றேன் அடியா ஹனா அதீனாவோ புதினாவோ 2 பேருக்கு சேர்த்து நல்லா பூசைய போட்டு விட்டுருவேன் அடியா சொலையா நான் இப்படி தலைகீழ மறுபடி நின்றதை எம்மாவ பைரோஸ்ட சொல்லிடாதடி இதே ஊராய்ந்தா எம்மாவ டிஸ்காலிபிசாவ கூட்டிக்கு வந்து மறுபடியும் எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு என்ன சாட்டையால வெளு தள்ளி பாடி ஊர்ல போய் எதையும் எம்மாவள்கிட்ட சொல்லிடாதையடி போதுமடி ஆத்தா போது நீ படுத்தின பாடலாம் போது கொடைக்கானல்ல குரங்கு கூட இம்மாத்திர குட்டிக்கரணை அடிக்காதடி அன்னைக்கு ஏரிக்குள்ள குதிச்சு முக்குளி போட போறேன்டா குதிரை மேல ஏறி புட்டுப்பழ மாதிரி தெரிச்சு கிடந்தா இன்னைக்கு தலை குப்பரா நின்று கேம்ப் ஃபயருக்குள்ள உளுந்து முழுசா அவிய பாத்தியோட போதுவாப்பா கலிபுத்துல்லா இதோட நிறுத்திக்கிறோம் இன்னும் 4 நாளைக்கு இதங்கனக்குள்ள வச்சுக்கி இந்த மக்கள் என்ன குட்டி கண்ணையெல்லாம் அடிக்குன்னு தெரியாது வா நேரங்காலத்தோடய ஊரு போய் சேருவோம் வாங்க எல்லாரும் கிளம்புங்கம்மா